ஒரு துணிக்கடையிலையும் நகைக்கடையிலும் ஆஃபர் கொடுத்ததான் நம்ம பார்த்திருக்கோம். விவசாயத்துக்காக நாங்க கொடுக்கறோம் ஆஃபர் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து MKS ரவிங்கிற நண்பர் நம்ம TN ஃபார்மர்ஸ் சேனல்ல தொடர்பு கொண்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விவசாயத்துக்காக ஒரு கிணறு வெட்ட 100% செலவு ஆகுதுன்னா அதுல 30% குறைச்சி நாங்க விவசாயத்துக்காக கிணறுகள் வெட்டி தரோம் அப்படின்னு சொல்றாரு. ரவிங்கிற இந்த கிணறு நம்பருக்கு பாத்தீங்கன்னா நீங்க தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததா மறக்காம பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம எத்தனையோ வீடியோஸ் ஷேர் பண்ணிருப்போம். இந்த விவசாயத்துக்காக அதுவும் குறைஞ்ச விலையில கிணறுகள் வெட்டி தர இந்த நண்பரை பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.